என் பேர் வாசுகி. நான் மும்பையிலேருந்து வரேன். எனக்கு வீசிங் ப்ராப்ளம் 3 வருஷமாக இருந்துச்சு. RJR ஆஸ்பத்திரிக்கு டாக்டரை சந்தித்தேன். ஆனால் இப்போ எனக்கு 75% எனக்கு குணமாயிட்டு. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நன்றி. டாக்டருக்கு எல்லாத்துக்குமே நன்றி. தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா என 6 மாநிலங்களில் 102க்கும் அதிகமான கிளைகள். தமிழ்நாட்டில் மொத்தம் 38 கிளைகள். RJR ஹெர்பல் ஹாஸ்பிட்டல் 5 தலைமுறைகளின் நம்பிக்கை, அடுத்த தலைமுறைக்கும் நம்பிக்கை.